பாத்துங்க, கலசத்தை தொடக்கூடாது. யாரா இருந்தாலும் கலசத்தை தொடக்கூடாது. கலசத்தை தொடாத பாத்துங்க. ஒரு மணிபேர் சொன்னாங்க, கண்டிப்பா அவங்க எடுத்து கொடுங்க. யானசாலை பூஜை வைக்கப்பட்ட ஐம்பொன்னாலயம் அம்மனுடைய உருவம் அடைந்த காசு அருள்மிகு மாரியம்மன் உருவம் போட்டு கும்பாபிஷேக டேட் போட்டு மஞ்சள் பையன் மாங்கடி பையோட கொடுக்குறோம். யானசாலைக்கு முன்னாடி கொடுக்குறோம். கோயிலுக்கு முன்னாடி கோபுர கலசுக்கு முன்னாடி கொடுக்குறோம். எல்லாரும் வீட்டுல வாங்கி போகலாமா? இது கும்பாபிஷேகத்துல மட்டும்தான் கிடைக்கும். நம்முடைய புதிய ஒளி மாரியம்மன் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக நிகழ்வானது சீரோடும் சிறப்போடும் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கின்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் நம்பியார் நகர் கிராமத்திலே எழுந்தருளி நம்மையெல்லாம் காக்கும் தெய்வமாக, காவல் தெய்வமாக, குல தெய்வமாக வீற்றிருந்து நமக்கெல்லாம் அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற அன்னை புதிய ஒளி மாரியம்மன் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக நிகழ்விற்காக கடந்த சில வருடங்களாக மிகச் சிறப்பாக கடந்த 3 நாட்களாக யாகசாலை பூஜைகள் எல்லாம் சிறப்பாக செய்யப்பட்டு இன்றைய தினம் அற்புதமாக வேத மந்திரங்கள் முழங்க அற்புதமான குணங்களுக்கானது காலையில் எல்லாம் உள்ள முழுவதற் கடவுளாகிய விநாயக பெருமான் ஆகிய கப்பல் விநாயகர் ஆலயத்தினுடைய அதனைத் தொடர்ந்து ராஜகாளியம்மன் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக நிகழ்வும் அதனைத் தொடர்ந்து 63 நாயன்மார்களின் ஒருவராகிய குடமுழுக்கம் நிகழ்ந்து இப்போது நிறைவாக மன நிறைவாக எல்லாம் உள்ள புதிய ஒளி மாரியம்மனுடைய மகா கும்பாபிஷேகத்திற்கான அழகாக புறப்பட்டு வந்து சிவாச்சாரிய பெருமக்கள் தங்கள் சிரசிலில் சுமந்து வந்து சிறிது நேரத்தில் குடமுழுக்கினை நிகழ்த்த இருக்கின்றார்கள். ஒரு அற்புதமான புனிதம் இணைந்த ஒரு அற்புத மண்ணிலே நாம் இப்போது நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த கும்பாபிஷேகத்தை காண்பதற்காக இந்த அற்புதமான குடமுழுக்கினை கலந்து கொள்வதற்காக பல்வேறு கிராம பஞ்சாயத்தில் இருந்து பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மிக சிறப்பாக நாகப்பட்டினம் நுழைவாடி என்கின்ற பேரும் பெருமையும் சிறப்பும் பெற்ற நம்முடைய நுழைவாடி கிராமத்தினுடைய நம்பியார் நகர் என்கின்ற பெருமையை பெற்ற நம்முடைய கிராமத்தினுடைய கும்பாபிஷேக நிகழ்வானது பக்தர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கில் இங்கே பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குழுமி இருக்கின்றார்கள். வெயிலையும் பொருட்படுத்தாமல்